இந்த ப்ராடக்ட் இதுக்கு பேர் ரெயின் மேக்கர். மழை மூலி மழையோட சவுண்டுக்கு தான் இது. இதுக்குள்ளே ஒரு பேம்பு இருக்கும், அதுக்கு மேலே வீவிங் இருக்கும். இதுக்கு உள்ளே பலதரம் சீட்ஸ் இருக்கும். நார்மலாக க்ரீன் கிராம்ஸ் பலதரம் சீட்ஸ் இருக்கும் இதுக்கு உள்ளில். அது அல்லாத வி ஹாவ் பேம்பு பின்ஸ், பேம்பு ஆணி, மூங்கிலுக்கு ஆணி வச்சிருக்கு. ஸோ அங்கே அதுக்கு தான் இந்த ஒரு சவுண்ட் வருதுக்கு. ஸோ இது ஒரு நல்ல கிஃப்ட். இது ஒரு கார்ப்பரேட் கிஃப்ட் ஆயிட்டு അല്ലെങ്കിൽ ഒരു ഗിഫ്റ്റ് ആയി പോലുള്ള ഒരു ഡിഫറെൻ്റ് ആണ് ഗിഫ്റ്റ് ഇത്. സോ we call it rain maker. So this is our rain maker. இதுக்கு different colors. So different colors கிடைக்கும், different രണ്ട് സൈസിൽ. സോ കുട്ടികൾക്ക് വേണ്ടി ചെറിയ സൈസിലും. So we have rain makers of 2 sizes of different colors also.